வணக்கம் நட்புகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த டைனி அண்ட் க்ளவுடி ஃப்ரிட்ஜ் மேக்னெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னுட்டு வீடியோக்குள்ளே போவோம். இன்விடேஷன் கவரு இல்லைன்னா மேகசினில் வர மாதிரி கொஞ்சம் க்ளாஸியாக இருக்கிற மாதிரி பேப்பரு இல்லை கொஞ்சம் கார்ட் ஸ்டாக் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பீஸில் வந்துட்டு நான் வந்து கண் ஸ்மைலி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இன்னொரு பீஸு எம்டியாக எடுத்துக்குவோம். சின்ன பீஸு நூல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை 2ஆக மடிச்சுக்குவோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு குட்டியூண்டாக ஒரு ஒயிட் கலர் பீடு, சீட் பீடு, இந்த மாதிரி சின்ன பீடு, இதை வந்து உள்ளே கோத்துக்கலாம். ஒரு பீடை உள்ளே கோத்துருக்கேன். அதுக்கப்புறம் இதை சென்டர் பண்ணிவிட்டு இந்த ரெட்டையாக மடித்ததை இன்னொரு ரெட்டையாக மடிச்சுக்குவோம். இப்போ 4 இது தெரியும் நமக்கு. இதில் இப்போ இந்த மாதிரி வந்துடும். இதில் இந்த மாதிரி ட்ராப்ஸ் மாதிரி இருக்கிற இந்த பீடை ஜாயின் பண்ணிக்குவோம். இது நூலுன்றனால ஈஸியாக ஜாயின் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுவோம், ஊசி வந்து இருந்துச்சுன்னா, ரொம்ப குட்டி ஊசியாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த சின்ன பீடு அப்போ தான் உள்ளே போகும். அப்படி ஊசி இல்லை அப்படின்டாக்க இந்த மாதிரி கம்பி வச்சு கோக்கலாம். அப்படி கம்பியும் இல்லை அப்படின்டாக்க இந்த கார்னரில் கொஞ்சம் க்ளூ தடவி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். அதுக்கப்புறம் நூல் வந்து பீட்ஸ் கோக்குறது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன கம்பி எடுத்துக்கிறேன் நான். இந்த கம்பியில் வந்து நூலை வச்சுட்டு இப்படி ஊசி மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பீட்ஸ் கோத்தோம்னா ஈஸியாக போயிடும். இப்படி இந்த ஷேப் வரணும். இதுக்கப்புறம் எத்தனை பீட்ஸ் நமக்கு வேணுமோ அத்தனை பீட்ஸ் நம்ம இதுக்கு மேலே சேர்த்துக்குவோம். குட்டி பீட்ஸ் சேர்க்க போகிறோம். பாருங்க, 4 பீடை ஆட் பண்ணியிருக்கேன். நூல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த இதை எடுக்கும்போது வெளியே வந்துடும். நான் இன்னும் 2 ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இதில் இன்னும் 2 ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இது மாதிரி எத்தனை பீடு வேணுமோ அத்தனை பீடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் காட்டுறேன் இது மாதிரி எத்தனை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பாருங்கள், இன்னும் நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் வெவ்வேறு அளவில் போட்டு வச்சுருக்கேன். கவுண்ட் வச்சுக்கோங்க, கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு இதில் 30, ஒரு இதில் 25, ஒரு இதில் 20, 15, 10, 5 அந்த மாதிரின்ட்டு. நான் ஒரு 5 இது எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸில். உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரே இதில் வச்சோம்னாக்கா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருக்குதுன்றது தெரியும். இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம இதை வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த இதில் வந்து க்ளூ போட்டு ஒட்ட போகிறோம். ஏன் நான் வந்து த்ரெட் எடுத்தேன், நைலான் ஒயர் எடுனா, த்ரெட்டுனா இதில் ஈஸியாக ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், காஞ்சிரும் சட்டுன்னு. நைலான் ஒயர் அப்படி கிடையாது, ஹாட் க்ளூ போடணும். அது இன்னும் கொஞ்சம் இந்த பேப்பரை வீணாக்கிரும். ஸோ நம்ம நூல்னா ஈஸியாக ஒட்டிடும், அதனால் நூல் எடுத்திருக்கேன் நான். இப்போ க்ளூ எடுத்திருக்கேன். க்ளூ வந்து இது ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன் நான். ஏன்னா ஃபுல்லாகவே தான் நம்ம ஒட்டணும்.
கையில் க்ளூ படாத பார்த்துக்கோங்க. பட்டுச்சுன்னா உடனே கை வாஷ் பண்ணிவிடுங்க. கையில் இல்லைன்னா அது காஞ்சி போயிட்டு பிளாக்காக எல்லாத்துலேயும் பட்டுட்ருக்கும். ப்ராடக்டோட ஃபினிஷிங்கோட அழகை வந்து வீணாக்கிடும். ஃபஸ்ட் ஒன்று வைக்கிறேன். எக்ஸஸாக இருக்கிற த்ரெட்டை நான் கட் பண்ணிடுறேன். ஜஸ்ட்டு இந்த த்ரெட்டு இந்த எட்ஜிங் வந்து கரெக்டாக பீடோட இதில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கலாம். இன்னும் அழுத்தி விடலை, லாஸ்ட்டாக அழுத்தி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வச்சு செட் பண்ணிக்குவோம். எக்ஸஸாக இருக்கிற நூல்லாம் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஷேப்பில் அடுக்கியிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே இந்த ஃபேஸ் போட்டு வச்சோம் இல்லையா, இதை வந்து ஒட்டிடுவோம். இப்போ இந்த இதை ஒட்டியாச்சு. ஆக்சுவலாக நான் வந்து பேக் சைடு வந்துட்டு இந்த மாதிரி இது கொடுத்து பார்த்தேன், பார்டர் கொடுத்து பார்த்தேன். எனக்கு அது அவ்வளோவா திருப்தியாக இல்லை. ஸோ நான் அதனால் இப்போ எதுவும் கொடுக்காத இந்த சைடே நான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பார்டர் கொடுக்குறதுனால கொடுங்க. எனக்கு அது பிடிக்கல, அதனால் நான் அதை கொடுக்கல. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேக் சைடு தானே வருதுன்ட்டு நான் விட்டுட்டேன். மேக்னெட்டு ஃப்ரிட்ஜில் ஒட்டுறதுக்கு ஃப்ரிட்ஜில் அப்படியே ஒட்டிடலாம். அவ்வளோதான். இந்த ப்ளூ போட்டது வந்து காய விட்டுட்டு எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒட்டிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.